Assalamu alaikum everyone, welcome back to my channel. This is Alima's World. நான் உங்கள் யாஸ்வர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டே இன் மை லைஃப் இன் ரமதான் இஃப்தார் டு சுஹூர் vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் எனக்கு அசர் டைம் ஆனதுனால ஒரு 4 o'clock என்னோடய ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு அதோடு இஃப்தாருக்கு மெனு செய்யலான்னு சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ இப்போது என்னோடய ப்ரேயரை முடிச்சுட்ருக்கேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனுக்கு வந்தோடனே ஆஃப்டர்நூன் கொஞ்சம் குக் பண்ணியிருந்தனால கொஞ்சம் மெஸ்ஸியாக அப்படி அப்படியே இருந்துச்சு. ஸோ குயிக் ஒரு க்ளீனிங் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு ஸோ நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ எப்போவுமே பெரிய ரெசிபி மெனுலாம் அப்படிலாம் வச்சுக்கிறதில்ல. ஏன்னா அதிகமான டைம் அதுக்கே போயிடுச்சுன்னா ப்ரேயர் இதெல்லாமே பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி நிறைய ரெசிபீஸ் ஐடியாஸ் வச்சுருந்தேன். ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றனால தான் நான் இந்த vlog ஷூட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி டெய்லி இந்த மாதிரி நிறைய மெனூஸ் அப்படிலாம் நாங்கள் வச்சு சாப்பிட்றதில்ல. சிம்பிளாக தான் வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் டே ஒரு நடுவில் எப்போயாச்சும் ஏதாச்சும் சாப்பிடணுன்னு இருந்துச்சுன்னா ஒரு 2-3 ஐட்டம்ஸ் ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி நான் பிளான் பண்ணிக்கிறது என்னென்னா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வீட்டில் அப்படியே இருந்துச்சு. ஸோ சும்மா அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதில்ல, கொஞ்சம் க்ரியேட்டிவாக அதை நம்ம ஃப்ரை பண்ணி கொஞ்சம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்டஃப் பண்ணி ஒரு சமோசா மாதிரி சாப்பிட்லாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சமோசா மாதிரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அதனால் நான் இப்போ அதுக்கு தான் மசாலாஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஹெவியான மசாலாஸ்லாம் இல்லை. நம்ம நார்மலாக ஆனியன் கறி லீவ்ஸ் மட்டும்தான் வெஜிடபிளில் ஆட் பண்ணியிருக்கேன். மீதி எல்லாமே ஹோல் ஸ்பைசஸ் பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது அப்படியே ஆயிலில் போட்டு நம்ம மசாலாஸ்லாம் போட்டு வதக்கி நம்ம ஒரு மசாலா மாதிரி ஒரு ஸ்டஃப்டு மசாலா மாதிரி ரெடி பண்ணிக்கணும். நம்ம ரெடி பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம சமோசா ஷீட்டில் கூட நம்ம இதை பண்ணலாம். இல்லை நம்ம மாவு மைதா மாவை யூஸ் பண்ணி கூட நம்ம மெலிசாக பரத்தி நம்ம ஒரு சமோசா மாதிரி ரெடி பண்ணி பண்ணலாம். ஸோ சமோசான்னு இதை சொல்ல முடியாது, ஒரு ஸ்டஃப்டு ஒரு கட்லெட் அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ எல்லாமே நான் சாப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண முடியும். ஸோ அதுதான் இப்போ நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளே யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பேக் டு பேக் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் இந்த சேனலுக்கு கொடுங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாமே நான் ஃப்ரை பண்ணிவிட்டேன். இப்போது அதுலேருந்து ஆயில் நான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்போ ஸ்டஃபிங்க்கு நான் மசாலா ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீன்வைல் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே பவுலில் வச்சுக்கோங்க. இன்னொரு சைடு நம்ம எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம பூண்டு சாப் பண்ணியிருந்தோம்ல அதை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஆனியனும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம் ஆயிலில். இது நல்லா வதங்கினக்கப்புறம் நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு, அதை ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம மசாலாஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பெரிய மசாலாஸ்லாம் இல்லை. நம்ம நார்மலாக ரெட் சில்லி பவுடர், அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சம் டர்மரிக், கொஞ்சம் சீரகத்தூள் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகேனோவும் எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ணுறேன். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இதை நம்ம கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ இறக்கி வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம பேஸ் ரெடி பண்ணுறோம். இது நான் மாவு பிசைஞ்சு தான் யூஸ் பண்ணுறேன். சமோசா ஷீட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ப்ராப்ளம்லாம் கிடையாது. இது குட்டி குட்டியாக சப்பாத்தி பூரி மாவு மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு இதை நம்ம நல்லா மெலிசாக பரத்தி நம்ம ஸ்டஃபிங்ஸ் உள்ளே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ கிட்ஸ் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நம்ம கொடுக்குறதுல இப்படி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ நான் இதை நல்லா மெலிசாக பரத்திக்கிறேன். இந்த மாவு நான் பிசையும் போது கொஞ்சம் சீரகம் நான் ஆட் பண்ணி தான் பிசைஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், டைஜஷன் கொஞ்சம் ஆகும். இது நான் நார்மல் மைதா ஃப்ளோரில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட் ஃப்ளோரில் கூட பண்ணிக்கலாம், இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ஸோ இப்போ எல்லாத்தையும் வந்து மெலிசாக பரத்திக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஸ்டஃபிங்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன்று வச்சு காட்டுறேன். இது வந்து சமோசா ஷேப், உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமாலும் இஷ்டம் பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நான் வந்து ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் நான் வந்து இந்த ஷேப் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம மைதா மாவு எடுத்து நம்ம கொஞ்சம் அப்ளை பண்ணி நம்ம இதை ஒட்டிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ இதே மாதிரி மற்ற மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்ஸ்லாம் ஆல்ரெடி வந்து வதக்குனது தான், மேலே உள்ளது மட்டும் நம்மளுக்கு வந்து குக் ஆனால் போதும். ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கேர்ஃபுல்லாக ஃப்ரை பண்ணுங்கள் ஃப்ரை பண்ணும்போது. ஸோ அவ்வளோதான், நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்தாங்க. நான் வந்து இதை எடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் சமோசா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா மெனு லிஸ்ட்டில் வந்து சிக்கன் மக்ரோனி வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு சிக்கன் மசாலா மக்ரோனி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கொஞ்சமாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு ஆனியன் சாப் பண்ணி ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. இது ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலுமே நான் வந்து திருப்பியும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது நல்லா வந்து வதங்கினக்கப்புறம் சில்லி பவுடர், காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் டர்மரிக், இது 3 மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம். வேறு எந்த ஸ்பைசஸ் பவுடரும் ஆட் பண்ண தேவையில்லை. இதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் சாப் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ இதை நல்லா வந்து வதங்கட்டும். தக்காளியும் ஆனியனும் நல்லா வந்து மசிய விட்டுருங்க. ஒரு 5 to 10 minutes ஆகும். மசிஞ்சக்கப்புறம் நம்ம வந்து இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி இப்போ மக்ரூனியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஈஸியான ரெசிபி தான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து விசில் வச்சிடலாம். ஒரு 5 to 6 விசில்ஸ் வந்த உடனே கரெக்டாக இருக்கும். மக்ரூனி வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஜெல்லி புட்டிங் டிலைட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ பின்இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் பார்த்தேன். ஸோ அதை தான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் பேஸ்க்காக நான் வந்து பாலில் வந்து கடல் பாசி வந்து ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து சிம்மில் அப்படியே வந்து வச்சுட்டேன். ஸோ இது நல்லா அப்படியே கரைஞ்சி செட் ஆகிடும். கொஞ்சம் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் சுகரவே மறந்துட்டேன். ஸோ ரொம்ப ஒஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இன்னொரு சைடு வந்து இதோட பேஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் தான். இது எந்த பிஸ்கெட்னாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேரி பிஸ்கெட் ஆர் எனி அதர் பிஸ்கெட், உங்களுக்கு என்ன பிஸ்கெட் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல. என்கிட்ட வந்து போர்பன் பிஸ்கெட் இருந்துச்சு. ஸோ க்ரீமியாகவுமே இருக்குமேன்னு சொல்லிவிட்டு நான் வந்து இதே ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து கிரைண்ட் பண்ணுங்கள். கிரைண்ட் பண்ணக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். ட்ரையாக இருக்கிறனால நான் இதில் கொஞ்சம் கீ ஆட் பண்ணுறேன். நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடுச்சு. இது வந்து பேஸ் நம்மளுக்கு. இதில் வந்து பட்டர் ஆர் கீ எது வேணாலும் நீங்கள் வந்து பேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பிஸ்கெட் மிக்சரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ் வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக வச்சுடுங்க. கரெக்டான ஒரு லெவலில் வந்து வச்சுட்டேன். இது வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். நம்ம வந்து செகண்ட் பேஸ், தேர்ட் பேஸ் ரெடி பண்ணுற வரைக்கும் இது ஃப்ரீசரில் வந்து செட் பண்ணிவிடுங்க. ஃப்ரீசர்லேயே வைங்க, ஏன்னா ஒரு 5 minutes தான் ஆகும். ஸோ இப்போ நான் இதை போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். ஸோ இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கடல் பாசி வந்து ஒயிட் பேஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இதில் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அப்படியே வந்து பிசுறாக வந்து இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து ப்ளெயினாக வந்து இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கலாம், க்ரீமியாக இருக்கும். ஸோ இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதையுமே எடுத்துகிட்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன் உடனே. ஸோ இதான் வந்து நம்மளோட ஃபைனல் டாப்பிங். இது வந்து ஜெல்லி பவுடர் தான். இது வந்து நல்லா வந்து ஹாட் வாட்டரில் ஜெல்லி பவுடர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சுகர் பத்தலைன்னா சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. நம்மளோட டாப்பிங்கே வந்து இதுதான். ஸோ இது நல்லா வந்து கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ஃப்ரீசர்லேருந்து நான் அதை எடுத்துகிட்டு வந்து இது மேலே வந்து அதையும் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிட்டேன். இது அப்படியே வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இன்னொரு சைட் மக்ரூனி வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இதை கொத்தமல்லி போட்டு இதை நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். ஸோ நம்மளோட மக்ரூனி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு சைட் பார்த்திங்கன்னா ஜெல்லியும் வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஃப்ளிப் பண்ணி அதை வந்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்மளோட லேயர் ஜெல்லி புட்டிங் டிலைட் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்ட்ராபெரி ஜெல்லி, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையுமே நான் வந்து கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம், எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்ப பார்க்கவே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் டேஸ்ட் பண்ணோம், அதை விட இன்னுமே நல்லா இருந்துச்சு. நான் கூட வந்து சரி ஓகேவாக இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸே வச்சு பண்ணுறனால கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாராலையுமே பண்ண முடியுன்றனால தான் நான் வந்து ரெசிபியை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பிடிக்கும், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஜெல்லி டிலைட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ சமோசா ஸ்டஃப்டு சமோசாவும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்மளோட இஃப்தார் வந்து ஸோ எல்லாமே வந்து நம்ம டேபிள் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ ஜல்லி மட்டும் வைக்கலை, ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூலிங்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் உள்ளேயே வச்சுட்டேன். ஸோ கஞ்சி வந்து வெளியே வாங்கியாச்சு. கஞ்சி அம்மா வந்து மின்ட் சட்னி வந்து வச்சாங்க. டேங்க் வந்து கலந்துக்கிட்டோம். இஃப்தார் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா சுஹூருக்கு வந்து 3:30. ஸோ நான் கிச்சனுக்கு வரும்போது நான் நைட்லாம் தூங்கலை, என்னோடய பையனுக்கு கொஞ்சம் சிக்காக இருந்தனால நான் முழிச்சிட்டே இருந்தேன். ஸோ 3:30க்கு வந்து கடகடன் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். எதுவும் இல்லை, ரீஹீட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாம்பார் இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரைன்றனால சாம்பாரை ஹீட் பண்ணி அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இது முந்தானேத்து வச்ச மட்டன் கறி. ஸோ அதையுமே சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். இதோட ரெசிபியும் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ வந்து சுஹூரோட மெனு வந்து இதான். சாம்பார், ரைஸ் வந்து நைட்டே வந்து வடித்து வச்சாச்சு. ஸோ மட்டன் கறி அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இதுதான். ஸோ இதை வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டேன். ஸோ எங்களோட சுஹூர் மெனு இது தான். ஸோ சுஹூர் மெனு முடிஞ்சிருச்சு. முடிச்ச கையோடு நான் வந்து டீ போட்டு டீ குடிச்சிட்டேன். இது குடித்தா தான் எனக்கு சஹர் வந்து முழுசாக சாட்டிஸ்ஃபைட் ஆகும். ஸோ அதோட எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த இஃப்தார் டு சுஹூர் vlog பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய பேக் டு பேக்ஸ் வீடியோஸ் அண்ட் ரெசிபீஸ் கூட நான் நிறைய வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ stay tuned and stay connected. See you on next video. Until then, take care. Bye bye. Assalamu alaikum. Thanks for watching.